to all. என் பேர் காமராஜ், திண்டுக்கல் வீனஸ் எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்கில் புதுசாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய வாஷிங் மிஷினை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா 2021 ஸ்மார்ட் டச் பேனலோட சாம்சங் வாஷிங் மிஷின் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் டச் பேனல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், இதுதான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டச் பேனலோட கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்மார்ட் டச் பேனலோட ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, 10 டைப் ஆஃப் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா இதிலே டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஒரு கிளாத் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி அதுவே பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் செட் பண்ணுற மாதிரி ஆப்ஷனோட இப்போ கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க மோட்டர் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்வெர்ட்டர் மோட்டராக கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் இன்வெர்ட்டர் மோட்டருங்கிறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும், வைப்ரேஷன் நாய்ஸ் ப்ராப்ளம் இருக்காது. ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் ஈகோ பப்புள்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஈகோ பப்புள் டெக்னாலஜி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நார்மலாக நீங்கள் ஈவன் மற்ற பிராண்டில் இங்கே டிடர்ஜென்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த டிடர்ஜென்ட்டை டேரெக்டாக ட்ரம்முக்கு எடுத்துகிட்டு போகும். அப்படி ட்ரம்முக்கு எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா சில நேரம் பார்த்தா பவுடர் கரையாமல் கூட இருக்கும், டிப்ளிப்லியாக ட்ரெஸ்ஸில் ஒட்டும். ஆனால் இது சாம்சங்கை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இங்கே கொடுக்கக்கூடிய டிடர்ஜென்ட் பார்த்தா டைரெக்டாக ட்ரம்முக்கு எடுத்துகிட்டு போகாமல் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆக்சிஜன் டர்போ மோட்டருக்கு எடுத்துகிட்டு போய் அது என்ன பண்ணும் அப்படின்னா பவுடரை கரைச்சி உள்ளே பார்த்தா பபுள் கிரியேட் பண்ணும். அந்த பபுளில் கிளாத்தை சோக் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தா வாஷ் பண்ண ஆரம்பிக்கும். ஏன் அப்படி வாஷ் பண்ண ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் வாட்டரில் துவைக்கிறத பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது யூஸ் பண்ணுறாங்க. இது அதுக்காக இது ஹாட் வாட்டர் இல்லைன்னு கிடையாது, இதில் ஹாட் வாட்டர் ஆப்ஷனும் இருக்குது. மேபி இந்த கிளாத் நம்ம போடுறோம் அப்படின்னா இதை ஹாட் வாட்டரில் துவைக்கிறோம் அப்படின்னா இப்போ ஒரு டைம் துவைக்கிறோம், 2 டைம் துவைக்கிறோம், 3 டைம் துவைக்கிறோம். ஒரு ரொட்டீனாக இது மாதிரி நம்ம ஹாட் வாட்டர்ல இந்த கிளாத்தை போட்டு நம்ம துவைச்சோம் அப்படின்னா சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் சேம் அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய வாஷிங் குவாலிட்டி தான் இந்த ஈகோ பப்புள் டெக்னாலஜி அப்படிங்குவாங்க. இந்த ஈகோ பப்புள் டெக்னாலஜியில் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா சேம் ஹாட் வாட்டருக்கு ஈக்குவலான வாஷிங் குவாலிட்டியும் கிடைக்கும். ஃபேப்ரிக்கோட லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45% ஃபேப்ரிக் லைஃப் நல்லா இருக்கும், 75% பார்த்தா கரண்ட் கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆப்ஷனோட விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மிஷின் என்ன டைம் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதே மற்ற பிராண்டு போனீங்க அப்படின்னா அது டிஃபால்ட்டாக என்ன டைம் இருக்குதோ அந்த டைம் தான் நீங்கள் வெயிட் பண்ணியிருக்கணும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அது நீ வாஷிங் மிஷின் என்ன டைம் உங்களுக்கு வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் பார்த்தா உங்களுக்கு லாண்ட்ரி பிளானர் அப்படிங்குவாங்க. இதுலேயே பார்த்தா லாண்ட்ரி ரெசிபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. லாண்ட்ரி ரெசிபிங்கிற ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னு கேட்டால், நீங்க என்ன டைப் ஆஃப் கிளாத் போடுறீங்களோ அந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரோக்ராம் அதுவே டிஃபால்ட்டா செட் பண்ணும். இது வேற எந்த பிராண்டுமே பண்ணாது. பிளஸ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இதுல பார்த்தா ஹோம் கேர் விசார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஹோம் கேர் விசார்ட் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப வாஷிங் மிஷின் நீங்க யூஸ் பண்றீங்க, இதுல பார்த்தா ட்ரம் கிளீன் பண்ற ஆப்ஷனு, அது மாதிரி பார்த்தா எவ்வளவு கரண்ட் கன்சப்ஷனு, வாஷிங் மிஷினோட மெயின்டெனன்ஸ், அது மாதிரி பார்த்தா என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ வாஷிங் மிஷின் மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த ஹோம் கேர் விசார்ட் மூலமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாம பார்த்தா இதுல பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் திங்ஸ் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி இதுல பார்த்தீங்கன்னா எவ்வளவு கரண்ட் கன்சப்ஷன் எல்லாத்தையுமே நீ இதுலயே நீங்க ஹோம் கேர் விசார்ட் மூலமா நீங்க பாத்துக்கலாம். இது இல்லாம அவுட்டேஜ் மோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அவுட்டேஜ் மோட் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னு கேட்டா, மேபி இப்போ வாஷிங் மிஷின் இங்க இருக்குது, நீங்க பார்த்தா ஒரு வெளியூர்ல இருக்கீங்க, உள்ள துணி கிளாத் லோட் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா மிஷினை ஸ்டார்ட் பண்ணவா அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்கும். மேபி ஒரு இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தா 16 கிலோமீட்டருக்கு உள்ள வந்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் ஆச்சு அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா பார்த்தா உங்களுக்கு புஷ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துரும். இப்போ நீங்க பக்கத்துல வந்துட்டீங்க மிஷினை ஸ்டார்ட் பண்ணவா அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா புஷ் நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வந்துடும். மொபைலில் நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா மிஷின் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் வர்றதுக்கும் மிஷினை ரன் பண்ணி முடிக்கிறதுக்கும் டைமிங் கரெக்டாக இருக்கும். இது இல்லாமல் ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இதில் ஸ்மார்ட் செக்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸ்மார்ட் செக் ஆப்ஷன் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 43 டைப் ஆஃப் எரரை நீங்களே சரி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன ப்ராப்ளம் நீங்கள் ஒரு டெக்னீஷியனுக்கு கூப்பிட்டு கால் பண்ணி கம்பெனிலேருந்து ஆள் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா 43 டைப் ஆஃப் எரரை நீங்களே சரி பண்ணிக்கூடிய அளவுக்கு ஈஸியான மெத்தட் சாம்சங் கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக் ஸ்டீம் வாஷ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹைஜீனிக் ஸ்டீம் வாஷ் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஒயிட் கிளாத் அந்த மாதிரி எது போடுறீங்க அல்லது குழந்தைங்க ட்ரெஸ்ஸு டாய்ஸு அந்த மாதிரி எது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா
கீழே இப்போ விளையாடுறது போகுது வருதுங்க அப்படின்னா பாக்டீரியா, ஜெர்ம்ஸ், அலர்ஜின் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸை ஒட்டுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தா நீங்கள் நார்மலாக ஹாட் வாட்டரை துவைக்கிறத விட ஹைஜீனிக் ஸ்டீம் வாஷ் மூலமாக 60 டிகிரி ஸ்டீமில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப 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 99% வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்காக வாஷ் பண்ணி கொடுக்கும் சார் உங்களுக்கு. ப்ளஸ் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளே கொடுத்துருக்கக்கூடிய ட்ரம் வந்து பார்த்தா டைமண்ட் ட்ரம் அப்படிங்குவாங்க சார். இந்த ட்ரம் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ட்ரம் அப்படிங்க சார். இந்த ட்ரம்மோட இது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ கிளாத் நீங்கள் உள்ளே போட்டிங்க அப்படின்னா இதனோட ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான டேமேஜும் வராத அளவுக்கு இதை வந்து ட்ரம்மு கொடுத்துருப்பாங்க சார் உள்ள. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து பார்த்தா 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. கரண்ட் கன்சப்ஷன் வந்து இருக்கிறதுலே ரொம்ப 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 கம்மியாக இருக்கும் சார் உங்களுக்கு. ஸ்மார்ட் பொருள் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வாய்ஸ் கண்ட்ரோல் வந்து பார்த்தா ஸ்மார்ட் கண்ட்ரோல்ல யூஸ் பண்ணிக்கலாம். பிக்ஸ்பி, அலெக்சா, கூகுள் அசிஸ்டன்ட் 3 வாய்ஸ் அசிஸ்டன்ட் மூலமாகவும் நீங்கள் வாஷிங் மிஷினை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் வந்து பார்த்தா இதோட வாரண்டி பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு வந்து 10 இயர்ஸ் வாரண்டியும் டோட்டல் மிஷின் ஃபுல்லாக 3 இயர்ஸ் வாரண்டியும் ப்ளஸ் இந்த ஈகோ பபுள் மோட்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க சாம்சங் கம்பெனியில். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதோட விலை வந்து பார்த்தா 43,000 ரூபா. இன்னும் நீங்கள் ஷோரூமுக்கு வந்தால் ரேட்டு கம்மி பண்ணி எடுத்துக்கலாம் சார். தேங்க்யூ. மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா விட்டா மடுவுக்கு ஒன்று கரப்பைங்க போட்டுருக்கு. போட்டாச்சு.